डबल सीटर है वो जे कच्चा में है जन ஸோ இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த சவுண்டும் உங்களால் கேட்டிருக்க முடியும். ஸோ இதையும் நம்ம செக் பண்ணி பார்த்துடலாம். கீழே ஏதாச்சும் அடி வாங்கியிருக்கா, லெஃப்ட் சைட் சஸ்பென்ஷன் ஏதாச்சும் அடி வாங்கியிருக்கா, இல்லை சின்னதாக கிராக் ஏதாச்சும் விழுந்திருக்கா அப்படின்னு ஒரு சின்ன பயம். அதனால் மெக்கானிக் கிட்ட சொன்னால் இந்த மாதிரி நடந்தது, ஸோ கீழே என்ன ஆகியிருக்கு, அடி வாங்கியிருக்கா, வண்டி சஸ்பென்ஷன் எப்படி இருக்குது பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து அந்த டைமில் பேட்டரியை செக் பண்ணிட்டு இருந்தார். சரி நான் பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அட்டையை போட்டுட்டு ஃபர்ஸ்ட் காருடைய பேக் சைடில் செக் பண்ண ஆரம்பித்தாங்க. அந்த வேலையை முடிச்சுட்டு அப்புறம் காருடைய ஃப்ரண்ட் சைடுக்கு வந்து செக் பண்ண ஆரம்பித்தாங்க. செக் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன சொன்னார்னாக்கா, சஸ்பென்ஷன்லாம் ஒன்றும் அடி வாங்கலை, சஸ்பென்ஷன் நல்லா தான் இருக்குது. அடி வாங்கின பகுதி எதுன்னு பார்த்தோம்னாக்கா இன்ஜின் கார்டு தான் டச் ஆகியிருக்கு ரோட்டில். ஸோ அந்த பள்ளத்தில் கார் இறங்கும் போது இன்ஜின் கார்டு கீழே டச் ஆகியிருக்கு. ஸோ அதோடைய சவுண்டு தான் உங்களுக்கு அப்படி கேட்டிருக்கு. சஸ்பென்ஷன் எதுவுமே டேமேஜ் ஆகலை, சஸ்பென்ஷன் நல்லா தான் இருக்குது அப்படின்னு சொன்னார்.